விவேகம் அகாடமி அண்ட் கெரியர் கைடன்ஸிலிருந்து அன்பான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த காலேஜஸ்க்கு உங்களுக்கு அட்மிஷன் வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வீடியோவில் நம்ம எம்இ இன் வெல்டிங் டெக்னாலஜி அப்படிங்கிற கோர்ஸ் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இந்த கோர்ஸ்க்கு என்ன எலிஜிபிலிட்டி, என்னென்ன காலேஜில் இந்த கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது, இந்த கோர்ஸ் படித்தா நமக்கு என்னென்ன வேலை கிடைக்கும், எங்கெங்கே வேலை கிடைக்கும், எவ்வளோ சேலரி கொடுப்பாங்க, இது எல்லாத்தையுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கடைசி வரை தொடர்ந்து பாருங்கள். பட் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காமல் இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எம்இ இன் வெல்டிங் டெக்னாலஜி. ஸோ இந்த கோர்ஸும் உங்களுக்கு 2 இயர்ஸ் கோர்ஸ் தான். ஸோ நீங்கள் 4 செமஸ்டர் எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த கோர்ஸில் நீங்கள் வெல்டிங் ப்ராசஸ், வெல்டிங் மெட்டாலஜி, வெல்டிங் கோட்ஸ் அண்ட் ஸ்டாண்டர்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வெல்டிங் சம்மந்தமான விஷயத்தை நீங்கள் கற்றுப்பீங்க. இதுக்கு உங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய யூஜியில் ஒரு 50% மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் இந்த கோர்ஸை தாராளமாக எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ என்னென்ன காலேஜில் நம்ம இந்த கோர்ஸ் படித்தோன்னா நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நாமக்கல் மாவட்டத்துலேயும் கோயம்புத்தூர் மாவட்டத்துலேயும் இருக்கிற கல்லூரிகளில் நீங்கள் இந்த கோர்ஸ் எடுத்து படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்குது. ஸோ அங்கேயே நீங்கள் உங்களுடைய எம்இ முடிச்சுட்டு ஸ்டாஃபாக ப்ளேஸ் ஆகிடலாம். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்குது இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக. ஸோ அங்கே கூட நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி டேரெக்டாக ஜாப் சேர்ந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம நாமக்கல்லையும் கோயம்புத்தூர்லேயும் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அதாவது மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அங்கே பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ நீங்கள் அந்த இடங்கள்லையும் உங்களுடைய எம்இயை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க உங்களுக்கு அட்மிஷன் சம்மந்தமாக உதவி செய்வாங்க. ப்ளஸ் உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ் கொடுக்கணும் இது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஃபோனில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதுக்கு ஏதாவது ஃபீஸ் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்க உங்களுக்கு இலவசமாக தான் இந்த சேவை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த எம்இ வெல்டிங் டெக்னாலஜி அப்படிங்கிற கோர்ஸில் நீங்கள் என்னென்ன படிப்பீங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் இந்த கோர்ஸில் இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ், ஃபிசிக்கல் மெட்டலர்ஜி, அட்வான்ஸ்டு வெல்டிங் அண்ட் அலைட் ப்ராசஸ், எலக்டிவ் 1, 2, 3, 4, 5, வெல்டிங் மெட்டலர்ஜி, வெல்டிங் கோட்ஸ் அண்ட் ஸ்டாண்டர்ட்ஸ், வெல்டிங் அப்ளிகேஷன் டெக்னாலஜி. ஸோ இது எல்லாமே உங்களோட ஃபஸ்ட் இயரில் படிப்பீங்க. செகண்ட் இயரில் உங்களோட ப்ராஜெக்ட் ஒர்க் நீங்கள் பார்ப்பீங்க. ப்ளஸ் எலக்ட்ரிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் வெல்டிங், மெட்டீரியல் கேரக்டரைசேஷன், கம்ப்யூட்டர் இன்டகிரேட்டட் மேனுஃபேக்சரிங், ஃபைனைட் எலமெண்ட் மெத்தட், தியரி ஆஃப் பிளாஸ்டிசிட்டி, லைஃப் அசஸ்மெண்ட் ஆஃப் வெல்டட் ஸ்ட்ரக்சர், மெட்டாலிக் மெட்டீரியல்ஸ், வேல்யூ இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் எய்டட் டிசைன் அண்ட் மேனுஃபேக்சரிங், டிசைன் ஆஃப் வெல்மெண்ட். ஸோ இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸை நீங்கள் உங்களுடைய செகண்ட் இயர்லேயுமே கவர் பண்ணுவீங்க. ஸோ இதுதான் உங்களுடைய சிலபஸ். சரி, இப்போ இந்த கோர்ஸ் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சில கம்பெனிஸ்லேருந்து கூட டேரெக்டாக ஜாப் ஆஃபர் பண்ணுவாங்க. என்னென்ன கம்பெனிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஆதித்யா பிர்லா குரூப், நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் செகண்டரி ஸ்டீல், அசோக் லேலேண்ட். ஸோ இதெல்லாமே டாப் கம்பெனிஸ் உங்களுக்கே தெரியும். இதில் உங்களுக்கு டேரெக்டாக ஜாப் ஆஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் அங்கே போய் ஒர்க் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த கோர்ஸை நான் படித்து முடிச்சிட்டேன், எனக்கு என்னென்ன வேலை கிடைக்கும், என்னோடய ஜாப் ப்ரொஃபைல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெல்டிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ணலாம். ஸோ இவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே ஒரு 4 லேக்லேருந்து 5 லேக் கொடுக்கறதா அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மேனுஃபேக்சரிங் இன்ஜினியர், இவங்களுக்கு 3 லட்சத்துலேருந்து 4 லட்சம் வரை கொடுப்பாங்க. அடுத்து மேனுஃபேக்சரிங் இன்ஸ்பெக்டர், இவங்களுக்கு 2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரை சேலரி கிடைக்கும். அடுத்து ஆட்டோமேட்டிவ் ப்ரொடக்ஷன் கன்சல்டன்ட், இவங்களுக்கும் 2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் சேலரி. இல்லைனா நீங்கள் லெக்சரர், ப்ரொஃபஸர் ஆகலாம். உங்களுக்கு 3 லட்சத்துலேருந்து 7 லட்சம் வரை கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி தான். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக உங்களுடைய சேலரியும் அவங்க கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பயப்படாமல் இந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எம்இ வெல்டிங் டெக்னாலஜி அப்படிங்கிற கோர்ஸ் பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் இன்னொரு கோர்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அட்மிஷன் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும் அப்படின்னா தயங்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இலவசமாக தான் உங்களுக்கு உதவி செய்கிறாங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.